தமிழ் பேசும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகிர்வு மூலமாக நான் என்ன உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன்னா, வறட்டு இருமல், சூட்டு இருமல், புகைச்சல் இருமல் இதற்கான வீட்டு வைத்தியம் என்னன்னு தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இது நாங்கள் அனுபவபூர்வமாக அறிந்த உண்மை. அதை நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கும் உதவியாக இருக்குமே தான் இதை நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, 1 ஸ்பூன் புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு 1 கப்பு தண்ணியில் நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணும்போது உங்களுக்கு இனிப்பு தேவையான இனிப்பு அளவுக்கு நீங்கள் பனங்கல்கண்டு சேர்த்து நல்லா பாயில் பண்ணுங்கள். இதில் அந்த அரிசி வேகணுன்றது கிடையாது. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணிட்டீங்கன்னா அந்த பனங்கல்கண்டுலாம் நல்லா டிசால்வ் ஆகிடும், கரைஞ்சிடும். நல்லா கரைஞ்சிட்ட பிறகு அதை அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் நெய்யும் அதில் போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு குடிக்க முடிகிற சூடு வரும்போது அதை எடுத்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை வச்சு ஒரு 2 நாள் குடித்தா போதும். உங்களுக்கு இதில் நல்ல மாற்றம் தெரியும். இந்த வறட்டு இருமல், சூட்டு இருமல், புகைச்சல் இருமல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். இது ஒரு பெஸ்ட் மெடிசின். இது நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் சொல்லி வச்ச இதுதான் குறிப்பு. நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. தெரியாத நண்பர்களுக்கு இது உதவியாக இருக்குமேனு இந்த வீடியோ மூலிமா நான் பகிர்ந்துக்கிறேன். இதை நல்லா யூஸ் பண்ணி பயனடைஞ்சிருங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும், பார்க்க போகிற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம், நன்றி.